ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் சேனலில் இன்னொரு ஹாரர் ஸ்டோரி போட்டிருந்தோம். ஸோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு த்ரில்லர் ஸ்டோரியை பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா குலைக்கருவி. இது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் வச்ச நேம் தான். ஒருவேளை இந்த ஸ்டோரி நீங்கள் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ப்ரோ இந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரிக்கு மேட்சாக இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது நேம் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நேமை சேஞ்ச் பண்ணிடலாம். அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் பார்ட்டாக போடலான்னு இருக்கேன். ஸோ இந்த ஃபஸ்ட் வீடியோ போகிறத வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2 போடலாமான்றதை நான் முடிவு எடுப்பேன். கதையோட ரைட்டர் யாருன்னு மேக்ஸிமம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். மேபி தெரியல அப்படின்னா நான் கதையோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையோட ரைட்டர் யாருன்றதை சொல்கிறேன். அதாவது இந்த வீடியோட முடிவில். ஓகேவா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பார்க்கில் ஒரு கப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான பார்க்கில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கப்புள்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையோட கதாநாயகன் அண்ட் கதாநாயகி. ஸோ நம்ம ஹீரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா யாதோன். ஹீரோனோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரா. சித்தாராவும் யாதவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸாக முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேஸை சால்வ் பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹாப்பியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கேஸை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சால்வ் பண்ணுறதுல ரொம்பவே கை தேர்ந்தவங்க. இவங்க கேப்பபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். அதாவது ஒரு கேஸை பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ண கேப்பபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அதிகம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாதவனுக்கு ஒரு கால் வருது. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறாங்க. குமார் சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸை டீல் பண்ணிட்டு இருந்தார் 3 வருஷமாக. பட் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு. ஸோ அந்த கேஸை நீங்கள் சால்வ் பண்ண சொல்லி அவருக்கு கால் வருது நம்ம யாதவனுக்கு. உடனே இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலை அவங்ககிட்ட கொடுக்குறாங்க, இந்த கேஸோட ஃபைலை. அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க 2 பேருமே. வேதா நகர் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் அண்ட் தினேஷ் 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இறந்து கிடந்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஃப்ளாட்டில், அவங்களுடைய ரூமில். அந்த ரூமோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 21. நைட்டு 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வன் அந்த பக்கம் போயிருக்காரு சாப்பாடு கொடுக்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் மயக்க மட்டும் கீழே இடத்த பார்க்குறாரு. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸும் கால் பண்ணுறாரு, ஆம்புலன்ஸும் கால் பண்ணுறாரு. இதில் ஆம்புலன்ஸ் கூட்டிகிட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்ன்ற பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இறந்துட்டாரு. அண்ட் நம்ம ராஜ் இருக்கா இல்லை ராஜ்ன்ற பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இறந்தா கிடந்திருக்காரு. இந்த கேஸை படித்து நம்ம ஹீரோவும் ஹீரோனையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டீல் பண்ணுற அளவுக்கு அந்தளவுக்கு ஒருத்தான கேஸ் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் குமார் இறந்து போகிறது முன்னாடி இந்த கேஸை டீல் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிது. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஒர்த்தா இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் குமார் கூட ஒர்க் பண்ண ஒரு போலீஸ் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜை காமிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட்டில் அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷும் ராஜு மட்டும் தான் போயிருக்காங்க. வேற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே போகவும் இல்லை, வரவும் இல்லை. அண்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வன்ட் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துக்கிட்டு பார்த்துருக்காரு. அண்ட் டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் மயக்கம் அடைஞ்சு 10 நிமிஷம் கழிச்சு தான் ராஜுன்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. தினேஷோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னா பலமாக அடிபட்டிருக்கு. மேபி வந்து பார்த்தீங்கன்னா அது ராஜா இருக்கலாம். ஸோ தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் இறந்து போது முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் அடைஞ்சிட்டாரு. அப்படி இருக்க பட்சத்தில் அப்போ ராஜை கொண்டது யாரு? ராஜ் எப்படி இறந்து போனார்? இந்த டவுட் ஏன் ஏற்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கத்தியோ காயங்களோ ஏற்பட்டது கிடையாது. கத்தி குத்துன மாதிரி எந்த விதமான தடயங்களுமே கிடையாது. சரி, அது ஒரு விஷம் குடிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷம் எதுவும் அவர் உடம்புக்குள்ள இல்லை. அவர் எப்படி இறந்து போனான்றதே ஒரு மர்மமாக இருக்குது. அவர் தூக்கு போட்டும் தூங்கலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்காரு. அவரோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பிளட் மட்டும் கொஞ்சோண்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி இறந்து போனான்றது கண்டுபிடிக்க முடியலன்றதை டாக்டர் சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்பெக்டர் குமார் விசாரிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கவங்கள விசாரிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜும் தினேஷும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் சண்டை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் ஃபைட் பண்ணவே மாட்டாங்க. ரொம்பவே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் ஏன் ஃபைட் பண்ணாங்க, அதே சண்டை போட்டாங்க. அண்ட் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தினேஷ் தலை அடிச்சாருன்றதே வந்து பார்த்தீங்கன்னா இதுவே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குன்ற மாதிரி பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா யாதவும் சித்தாராவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் நாங்கள் டீல் பண்ணுறோன்ற மாதிரி முடிவுக்கு வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் குமார் எப்படி இறந்து போனான்ற மாதிரி கேட்குறாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக். ஸோ அதனால தான் அவர் இறந்து போனான்ற மாதிரி அவர் கூட ஒர்க் பண்ண போலீஸ் சொல்கிறாங்க. சித்தாராவும் யாதவும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி அவர் இறந்து போயிருப்பாருன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ மேபி நம்ம இந்த இடத்துக்கு போகலாம், அவங்க 2 பேரும் இறந்த இடத்துக்கு போகலாம், நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து சித்தாரா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாம் செக் பண்ணியிருப்பாங்க. நமக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆல்ரெடி செக் பண்ணியிருப்பாங்க. நம்ம பெருசாக இன்னும் தடையும் கிடைக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சித்தாரா சொல்கிறாங்க. உடனே யாதவ் சொல்கிறாரு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். மேபி அவங்களுக்கு கிடைக்காத தடையம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கலாம். நம்ம ஒன்று செக் பண்ணி பார்க்கல குறைஞ்சிட்ட மாத்திரம் நம்ம போய் பார்க்கலாம்ன்ற மாதிரி சொல்கிறாரு யாதவ். அந்த இடத்துக்கு வந்து இவங்க போகிறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 கான்ஸ்டபிளும் வந்திருக்காங்க. ஸோ இந்த கான்ஸ்டபிள் வந்து பார்த்தா இன்ஸ்பெக்டர் குமார் கூட ஒர்க் பண்ணவங்க தான். ஸோ இவங்க 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சீல் வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எந்த விதமான தடையும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செக்அப் பண்ண வந்திருக்காங்க. பட் சித்தாரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அலட்சியமாக இருக்காங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிசர்ச் பண்ணிட்டாங்க.
நமக்கு பெருசாக தடமை கிடைக்க போகிறது கிடையாது அப்படின்ற ஒரு நிலப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரா இருக்காங்க. பட் யாதவன் அப்படி கிடையாது. கண்டிப்பாக நமக்கு ஒரு சின்ன தடைமாவது கிடைக்குன்ற நிலப்பில் தான் இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாதவன் விஷயம் நோட் பண்ணுறாரு. அங்கே இருக்க திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது, ரொம்ப நியூ வெர்ஷனாக இருக்குது. பட் அங்கே இருக்க பியானோ வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓல்டு மாடலாக இருக்குது, ரொம்ப பழைய பியானோவாக இருக்குது. இதை பற்றி அந்த போலீஸ்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்தா இந்த பியானோ தானே சார், இது ஒன்றும் பெருசாக விஷயம்லாம் கிடையாது, பியானோ எல்லார் வீட்லையுமே இருக்கும், இது வந்து கொஞ்சம் ஓல்டு மாடலாக இருக்குது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம யாதவன் வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசாகவே கண்டுக்கல. மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா யாதவனுக்கு அந்த பியானோ மேலே ஒரு சின்ன ஒரு கண்ணு இருக்குது. பட் இருந்தாலும் பியானோ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோனி கேட்குறாங்க, உங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்துவான் தானே, ஸோ நீங்களும் நல்லா வாசிப்பீங்கல்ல, உங்கள் இசை கேட்டால் ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் வாசி காமிங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நான் வாசி ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறந்து போச்சு, என்னால் இப்போ வாசிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம யாதவன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரா அதெல்லாம் கிடையாது, நீ கொஞ்சம் வாசிங்க, நாங்கள் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் கேட்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே யாதவன் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யாதவன் வந்து பார்த்தீங்கன்னா பியானோவில் அமர்ந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுங்கள், நான் வாசிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த இசை கேட்டுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அலட்சியமாக இருக்காங்க நம்ம சித்தாரா. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக தடையும் கிடைக்க போகிறது இல்லை அப்படின்ற நிலப்பட தான் இருக்காங்க. மற்றவங்களாம் வந்து ஒரு தேடிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம யாதவன் வந்து பார்த்தீங்கன்னா பியானோ வாசிக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியானோ ரொம்ப வித்தியாசமாக படுது. பிகாஸ் அந்த மியூசிக் இருக்குல்ல, அதில் வர இசை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இது வரைக்கும் கேட்காத ஒரு இசையாக இருக்குது. இருந்தாலும் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு நம்ம யாதவன். கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா அதோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃபீலை கொடுக்குது அவருக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஃபீலை தான் கொடுக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தாருக்கு இந்த மியூசிக் பிடிக்கல, அவங்களுக்கு தலை வலிக்க ஆரம்பிக்குது. இந்த மியூசிக்கை ஸ்டாப் பண்ணுங்க, இது வேண்டாம், எனக்கு தலை வலிக்குது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த தடவை கிடைக்க போகிறது கிடையாது, நம்ம இந்த இடத்த மட்டும் போயிடலான்ற மாதிரி சொல்கிறாங்க சித்தாரா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாதவ் பெருசாக கண்டுக்கவே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மயக்க நிலையில் போகிற மாதிரி தெரிய வருது சித்தாரா கண்களுக்கு. சித்தாரா வந்து பார்த்தீங்கன்னா யாதவன் கிட்ட போயிட்டு அந்த மியூசிக்கை ஸ்டாப் பண்ணுங்க, நீங்கள் வாசிக்கிறத நிறுத்துங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் யாதவன் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரா பக்கத்தில் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்டுக்கவே இல்லை, கேட்கவே கிடையாது, அவர் வாசிக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை பார்க்குறாங்க. அவன் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மயங்கிற மாதிரி தெரியுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயக்க நிலைக்கே போகிற மாதிரி தெரிய வருது. இவ்வளோ சொல்லி எதுவுமே கேட்க மாட்டாரான்னு சொல்லி அவரை தள்ளி விடுறாங்க சேர்ல இருந்து. அப்போ சேர்ல இருந்து அவர் கீழே விழுந்துடுறாரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயக்கம் முட்டுறாரு, அவர் எழுந்திருக்கவே இல்லை. இதை பார்த்து சித்தாரா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பயப்பட ஆரம்பிச்சுட்டு மற்றவங்களையும் கூப்பிட்றாங்க, மற்ற கான்ஸ்டபிளையும் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாதவன் கண் விழிக்கிறாரு. கண் விழிச்சு சித்தாரா கிட்ட எனக்கு என்ன ஆச்சு, நான் எப்படி இங்கே வந்தேன், எனக்கு என்ன ஆச்சு, நான் வாசிக்கிட்டு தானே இருந்தேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வாசிக்கிட்டே இருந்தீங்க, திடீர்னு நீங்கள் மயக்கம் விட்டுட்டீங்க, ஸோ நீங்கள் ஸ்டாப் பண்ணவே இல்லை, மியூசிக் வாசிட்டு இருந்தனால வந்து நான் உங்களை தள்ளி விட்டேன், நீங்கள் வந்து கீழே விழுந்தீங்க, மயக்கம் விட்டு நீங்கள் எழுந்திருக்கவே இல்லை, நீங்கள் வாசிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயக்க நிலையை தான் இருந்தீங்க, நல்லா தானே சாப்பிட்டீங்க, உங்களுக்கு ஏன் அந்த மயக்கம் ஏற்பட்டது, அது மட்டும் இல்லாமல் அந்த மியூசிக் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாதவனுக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் அதிசயமாக இருக்குது. இது என்ன ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சித்தாரா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஒருவேளை அதனால தான் நீங்கள் மயக்கம் போட்டிருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க டாக்டர் அப்படின்ற மாதிரி வந்து சித்தாரா சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அங்கே ஒரு டவுட் ஏற்படுது, கொஞ்ச நேரத்தில் எப்படி பிளட் குறையும், அது மட்டும் இல்லாமல் எப்படி குறைஞ்சது அப்படின்ற மாதிரி டவுட் ஏற்பட்டது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாதவனுக்கு இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் இறந்து போனார் இல்லையா, அவர் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான காயங்களும் கிடையாது, விஷம் குடிச்ச மாதிரி எதுவும் கிடையாது, தூக்கில் தொங்கின மாதிரி எந்த விதமான காயங்களுமே கிடையாது. அவர் எப்படி இறந்த போனான்றதே மர்மமாக இருக்குது. ஆனால் அவர் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பிளட் மட்டும் கொஞ்சோண்டு குறைஞ்சிருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம யாதவனும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி இதுக்கெல்லாம் காரணம் யார், அந்த பியானோவா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே அந்த பியானோ தான் காரணமா, இல்லை வேறு ஏதாவது காரணமா, இல்லை அந்த பியானோ அனுப்புனது யார், அந்த பியானோ செஞ்சது யார், எதுக்காக ராஜு பக்கத்தில் அந்த பியானோ வச்சாங்க, எதுக்காக ராஜும் தினேஷும் அடிச்சுக்கிட்டாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஏன் அடிச்சுக்கிட்டாங்க, அந்த இசை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வித்தியாசமான ஃபீலை அவங்களுக்கு கொடுத்துச்சு, அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஸோ இந்த கதையோட ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நான் தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 3 போடலான்னு இருக்கேன். இந்த கதை வந்து கொஞ்சம் பெரிய கதை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டாக தான் போட முடியும், ஒரே ஒடியோ போட முடியாது. இந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட் நான் போடுறேன். இல்லை ஒரு அந்த அளவுக்கு பெட்டராக இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த பார்ட்டை ஸ்டாப் பண்ணிடலாம், வேறு ஸ்டோரி போடலாம். இது என்னோட ஸ்டோரி என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் இதுக்கேற்ற பிக்சர் கிடைக்கல, என்னோட கற்பனைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சர் கிடைக்கல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச வச்சு மட்டும் நான் மேக் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னா தயவுசெய்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ட் இவ்வளோ வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.